ஆஃப் பண்ணு. மாஸ்க்குங்க ஏன்பா 3 பேர் வர்றீங்க? மாஸ்க்குங்க மாஸ்க் இல்லைன்னா என்ன நடக்கும் தெரியுமா? கேமரால பார்க்க முடியல. பாட்டு எங்க தாவுறது? நானே தவத்துக்கிட்டு இருக்கேன்டா. முன்ன புண்ண தாண்டி பழக்கம் இல்லையே. பொதுமக்களுக்கு திருப்பூர் மாவட்ட காவல்துறையின் ஒரு அன்பான வேண்டுகோள். இப்போ நீங்கள் பார்த்தது இந்த பசங்க வெளியில் சுற்றிட்டு இருந்தாங்க. நாங்கள் டியூட்டி பார்க்குற போலீஸ் அவங்கள நிப்பாட்டி மாஸ்க் இல்லாமல் வந்தவங்களை நிறுத்தி எங்கே வரீங்கன்னு கேட்டோம். மாஸ்க் இல்லை வெளியில் இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. பட் மாஸ்கோட ரியல் உங்களுக்கு அதோட அருமை தெரியணும்னா வாங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் இந்த ஆம்புலன்ஸில் ஏற்றினோம். ஆம்புலன்ஸ்குள்ளே கொரோனா பேஷண்ட் இருக்காங்க அப்படின்னோடனே அந்த பசங்களுக்கு அவங்க உயிர் மீது இருந்த பயம் அப்போ தான் தெரிஞ்சது. ஒரு கொரோனா அப்படின்னா நம்ம உயிரை கொல்லும், பக்கத்தில் போகக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணம் அந்த உள்ள கொரோனா பேஷண்ட்டை பார்க்க தான் வந்தது. ஆனால் நீங்கள் வெளியில் சுற்றுறப்போ யார்கிட்ட கொரோனா இருக்குன்னு தெரியாது. எல்லா இடத்துலையும் பரவி இருக்கும், எந்த இடத்துல வேணாலும் கொரோனா இருக்கும். அந்த பர்பஸ்க்காக மட்டும்தான் கவர்மெண்ட் காவல்துறை வீட்டுக்குள்ளே இருங்க, ஸ்டே ஹோம் அப்படின்றத சொல்கிறாங்க. அதனால் எந்த சூழ்நிலையிலும் வீட்டை விட்டு வெளியில் வராதிங்க. மிக மிக அத்தியாவசிய தேவைக்காக வெளியில் வரும்போது கண்டிப்பாக மாஸ்க் அணிஞ்சிருக்கணும். இவங்க நம்ம வீடியோ பர்பஸ்க்காக வந்த ஒரு ஜென்ரல் பர்சன். இவருக்கு கொரோனா எதுவும் இல்லைங்க. நாங்கள் எங்கள் வீடியோ பண்ணுறதுக்காக தான் ட்ரெஸ்ஸை போட்டு கொரோனா மாதிரி ஆக்ட் பண்ணுறதுக்காக கொண்டு வந்தோம். இது நார்மல் ஒன், இது நாட் கொரோனா.